Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. வில்லேஜ் ஸ்டைல் மட்டன் நெஞ்செலும்பு கறி குழம்பு. இது ரெகுலர் மட்டன் கறியோட ரொம்பவே டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம எக்ஸாக்ட்டா வில்லேஜ் ஸ்டைல்ல தான் இன்னைக்கு குக் பண்ண போறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி ஈஸியா பண்றதுன்னு பார்க்கலாம். நெஞ்செலும்பும் மட்டனும் மிக்ஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். ரெண்டும் சேர்த்து 1 kg இருக்கும். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கர்ல ஃபர்ஸ்ட் மட்டனை சேர்த்துக்கலாம். இதுல 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மட்டன் வேகிறதுக்கு 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை 5ல இருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குழம்புக்கு மசாலாவை வறுத்து அரைக்க போறோம். ஒரு பேன்ல 1/2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், மிளகு 1/4 ஸ்பூன், லோ ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு இதை வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் 50 கிராம், காஞ்ச மிளகாய் 2. தனியா நம்ம குழம்புக்கு மசாலா சேர்ப்போம். அதனால 2 காஞ்ச மிளகாய் போதும். நான் இன்னைக்கு 4 தக்காளி எடுத்திருக்கேன். எனக்கு குழம்பு அதிகமா வேணும்ன்றதுனால நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளிய நல்லா ஸ்மாஷ் ஆகுற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. இதுல ஆயிலே நம்ம சேர்க்கல. உங்களுக்கு தக்காளி இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இதுல ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தக்காளில நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண மசாலாவை ஆற வச்சு அரைச்சிக்க போறோம். இப்போ ரெண்டாவது ஒண்ணு ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தனியா, கொத்தமல்லி 2 ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ இதையும் நம்ம எண்ணெய் விடாம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போறோம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதையும் ஆற வச்சு அரைச்சுக்கலாம். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன்ல 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமா விட்டுக்கோங்க. அப்பதான் நல்லா இருக்கும். எண்ணெய் சூடானதும் பிரிஞ்சி இலை, ஜாவித்ரி, 2 ஏலக்காய், கல்பாசி கொஞ்சம், நட்சத்திர சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுல 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதா சாப் பண்ணி சேர்த்திருக்கேன். இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுல 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும் போது 1 ஸ்பூன் நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். 7 விசில் வச்சு மட்டன் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ மட்டனை இதுல சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வச்சு அந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்ச மசாலாவை சேர்த்துப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் அரைச்ச மசாலாவை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இதுல செகண்ட் நம்ம அரைச்சோம் இல்லையா? அந்த மசாலாவ சேர்த்துப்போம். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லியும் கொஞ்சம். குழம்புக்கு 2 ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மத்தபடி எந்த ஒரு மிளகாய் தூளும் சேர்க்க வேணாம். ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சாச்சு. இப்போ இதுல 1 கிளாஸ் தண்ணியும் சேர்த்திருக்கேன். குழம்பு கமகமன்னு நல்ல வாசனை வருதுங்க. அந்த வறுத்து அரைச்ச மசாலாலாம் ரொம்பவே ஸ்மெல் நல்லா இருக்கு. இப்போ அதுக்குள்ள இன்னொரு பேஸ்ட் கடைசியா அரைச்சுக்கலாம். ஃபைனலா குழம்புல சேர்க்க ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சுக்கலாம். ஒரு பிளெண்டர்ல 2 1/2 ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா, கொஞ்சம் தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப அரைச்ச தேங்காய் பேஸ்ட குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட ஃபைனலா தான் சேர்க்கணும். முன்னாடியே சேர்க்கக்கூடாது. சேர்த்து 2 நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கு மேல கொதிக்க விட வேணாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமா மிளகுத்தூளும், கொஞ்சம் கொத்தமல்லிய சேர்த்துக்கலாம். இப்ப குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான கமகமன்னு மட்டன் நெஞ்செலும்பு கறி குழம்பு வில்லேஜ் ஸ்டைல்ல ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்ல இந்த ரெசிபிய ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் இந்த குழம்பு எவ்ளோ ருசியா இருக்குன்னு. எங்க சேனல், எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐகான் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.